உன்னை ரட்சிக்கும் படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உன்னை காக்கும் படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தர் தமது கரத்தை நீட்டி என் வாயை தொட்டி இதோ என் வார்த்தைகளை உன் வாயிலே வைக்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் உன் நுகத்தடியை முறித்து உன் கட்டுகளை அறுத்தேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. ஒரு பெண் தன் ஆபரணத்தையும் ஒரு மணவாட்டி தன் ஆடைகளையும் மறப்பாளோ? என் ஜனங்களோ எண்ணி முடியாத நாட்களாய் என்னை மறந்து விட்டார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீங்கள் கர்த்தருக்கென்று உங்களை விருத்த சேதனம் பண்ணி உங்கள் இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடுங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உங்கள் வழிகளையும் உங்கள் கிரிகைகளையும் சீர்படுத்துங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. பரதேசியும் திக்கற்றவனையும் விதவையும் ஒடுக்காமலும் குற்றமில்லாத இரத்தத்தை இந்த ஸ்தலத்திலே சிந்தாமலும் உங்களுக்கு கேடு உண்டாக்க தேவர்களை பின்பற்றாமலும் இருப்பீர்களாக என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. புறஜாதிகளுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள், வானத்தின் அடையாளங்களாலே புறஜாதிகள் கலங்குகிறார்களே என்று சொல்லி நீங்கள் அவைகளாலே கலங்காதிருங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. என் சத்தத்தை கேட்டு நான் உங்களுக்கு கற்பிக்கிறபடியே எல்லா காரியங்களையும் செய்யுங்கள், அப்பொழுது நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருப்பேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீ திரும்பினால் நான் உன்னை திரும்ப சீர்படுத்துவேன், என் முகத்துக்கு முன்பாக நிலைத்திருப்பாய் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உன்னை ரட்சிப்பதற்காக உன்னை தப்புவிப்பதற்காக நான் உன்னுடனே இருக்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இஸ்ரவேலின் நம்பிக்கையாக கர்த்தாவே, உம்மை விட்டு விலகுகிற யாவரும் வெட்கப்படுவார்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் விரோதமாய் பேசின அந்த ஜாதியார் தங்கள் தீங்கை விட்டு திரும்பினால் நானும் அவர்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை செய்யாதபடிக்கு மனம் மாறுவேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. அவர்கள் என் சத்தத்தை கேளாமல் என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்வார்களானால் நானும் அவர்களுக்கு அருள் செய்வேன் என்று சொன்ன நன்மையை செய்யாதபடிக்கு மனம் மாறுவேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உங்களில் ஒவ்வொருவரும் தன் தன் பொல்லாத வழியை விட்டு திரும்பி உங்கள் வழிகளையும் உங்கள் கிரிகைகளையும் சீர்படுத்துங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இதோ நான் உங்கள் முன்னே ஜீவ வழியும் மரண வழியும் வைத்திருக்கிறேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உங்கள் தீர்க்கதரிசிகளுக்கும் உங்கள் குறிக்காரருக்கும் உங்கள் சொப்பனக்காரருக்கும் உங்கள் பார்க்கிறவர்களுக்கும் உங்கள் சூனியக்காரருக்கும் நீங்கள் செவி கொடாதிருங்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கேதுவான நினைவுகள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. இதோ நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பி உங்கள் வாசஸ்தலங்களுக்கு இரக்கம் செய்வேன். நகரம் தன் மண்மேட்டின் மேல் கட்டப்பட்டு அரண்மனை முன்போல் நிலைப்படும் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. அவைகளிலிருந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலின் சத்தமும் புறப்படும். அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை. அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாயிருப்பேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே. அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்வேன் என்ற வாக்குக்காக நன்றி ஆண்டவரே.